Hi friends, welcome to Yammu's Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ரசம் ரெசிபி தான் பார்க்க போறோம். என்ன ரசம்னு பாக்குறீங்களா? செலவு ரசம். இது வந்து சளி, இருமல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரம் கியூர் ஆயிடும். இது ஹெர்பல் ரசம்னு கூட சொல்லலாம். வாங்க ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு சின்ன பீஸ் சுக்கு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் கொள்ளு வந்து ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் ஒரே ஒரு வரமிளகா, அப்புறம் ஒரு 10 to 15 பல் பூண்டு, 2 கிலோ கருவேப்பிலை. இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து மிக்சி ஜார்ல போட்டு நல்லா அரைச்சிடணும். நான் இதை உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். இப்ப இது எல்லாத்தையுமே ஒட்டுக்கா மிக்சி ஜார்ல போட்டு கொஞ்சமா தண்ணி விட்டு அரைச்சிடலாம். பூண்டு கருவேப்பிலையும் இதுலயே போட்டு நல்லா மைய அரைச்சிருங்க தண்ணி விட்டு. இப்ப இதை வந்து நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். இப்ப பாருங்க, இது நல்லா நைஸா அரைச்சாச்சு. கொஞ்சம் லைட்டா திப்பியா இருக்கும், அது ஓகே. ஏன்னா அது மல்லியோட இது அப்படிதான் இருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்மூத் கன்சிஸ்டன்சி ஆகுற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்ப இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்ப பாருங்க, மிக்சில இருந்து பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி மிக்சி ஜார் கழுவி தண்ணி ஊத்திட்டேன். உங்களுக்கு அந்த ரசம் எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப இதுல வந்து நம்ம கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிடலாம். அப்புறம் மீதி இருந்த அந்த 15 பல் பூண்டுல நான் பாதி தான் போட்டு அரைச்சேன். மீதி வந்து சும்மா லைட்டா தட்டி வச்சிருக்கேன். இப்ப இதை வந்து தாளிச்சிடலாம். ஒரு வடச்சட்டி வச்சுக்கோங்க. அதுல வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த ரசத்துக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தாளிச்சாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும், அண்ட் பிளேவரும் நல்லா இருக்கும். அதுக்காக நான் வந்து இப்போ இதுல வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னு நம்ம கடுகு ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுல வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிருக்கேன். ஆட் பண்ணிட்டு இது கூடவே நம்ம தட்டி வச்சிருக்க பூண்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஒரு நிமிஷம் பொரியட்டும். இப்போ நெக்ஸ்ட் அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சோன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த ரசம் கலவையை வந்து இதுல ஆட் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு ரசம் வந்து எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுல நம்ம வந்து புளி வேற எதுவுமே ஆட் பண்றது இல்ல. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல் ரசம். ஏன் இந்த ரசத்துக்கு வந்து செலவு ரசம் பேர் வந்துச்சுன்னா, அந்த காலத்துல செலவு பொருட்கள், அதாவது சுக்கு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு வைக்கிறதுனால செலவு ரசம் பேர் வந்துச்சு. கோயம்புத்தூர்ல செலவு ரசம்னா ரொம்ப ஃபேமஸ். அண்ட் குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி பிடிச்சிருந்து இருமல் இருந்ததுன்னா இந்த ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா உடனே கியூர் ஆயிடும். பெரியவங்களும் சாப்பிடலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி மாதிரி தான் இருக்கும், குழம்பு மாதிரியே தான் இருக்கும், ரசம் மாதிரியெல்லாம் இருக்காது தண்ணியா. பட் ஒரு நாள் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் நல்லா தெரியும். ஸோ எனக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த ரசம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கிட்டோம், அந்த பச்சை வாசனை போகணும். இந்த குழம்பு கொஞ்சம் கொதிக்கிட்டும், பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப பாருங்க, ரசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்க டேஸ்ட் பாத்துக்கோங்க. சப்போஸ் உப்பு ஏதாவது பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பப்ப லைட்டா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே எல்லாமே பச்சையா அரைச்சனால ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சாதான் உங்களுக்கு அந்த பச்சை வாசம் போகும். இங்க பாருங்க, இவ்வளவு சூப்பர் கலர்ஃபுல்லா இருக்கு. இது வந்து நல்லா காரசாரமா செம சூப்பரா இருக்கும். இது வந்து எங்க பாட்டியோட ரெசிபி, எங்க அம்ச்சியோட ரெசிபி. இப்ப எனக்கு கோல்டுங்கனால அவங்க வச்சு தராங்க. நான் அதை அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து கேப்சர் பண்ணி போடுறேன். ஸோ இது அப்படியே 2 மினிட்ஸ் கொதிக்கிட்டோம், நம்ம ரசம் சூப்பரா ரெடி ஆயிடும். இது கொதிக்க நல்லா கெட்டி ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப வேணா தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பர், நல்லா கொதிக்கணும். அப்பதான் அந்த பச்சை வாசம் போகும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த எல்லாமே பச்சை அந்த ஸ்மெல் பிளேவர் இருந்துட்டே இருக்கும். அதனால அது வந்து டேஸ்ட் பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்கும். கொஞ்சம் டேஸ்ட் பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்கும். அந்த சுக்கோட பிளேவரோட, மிளகு காரத்தோட நல்லா தொண்டைக்கு இதமா நல்லா இருக்கும். எங்களுக்கு எப்ப கோல்டுனாலுமே இந்த ரசம் தான் வச்சு கொடுப்பாங்க எங்க அம்ச்சி. இப்ப என் பொண்ணுங்களுக்கும் நான் இதுதான் பண்ணி கொடுக்குறேன். சும்மா மெடிசன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரசம், அப்புறமேல் பாத்தீங்கன்னா சூப் அந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா உங்க கோல்டு எல்லாமே ரெடியூஸ் ஆயிடும். நல்லா அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஸோ பாருங்க நம்ம ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டுறேன். ஸோ பாருங்க நம்ம சூப்பரான செலவு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கிராண்ட்மா ஸ்பெஷல் செலவு ரசம். ரொம்ப ஹெல்த்தி அண்ட் ரொம்ப ரொம்ப மெடிசினல்ஸ் வேல்யூ இருக்க ரசம். நீங்களும் உங்க குழந்தைங்களுக்கு சளி இருமல்லாம் இருந்துச்சுன்னா இந்த ரசம் வச்சு கொடுத்து பாருங்க. நீங்களும் இந்த டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. ஸோ நான் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு அப்டேட் வரும். தேங்க்யூ, பாய்.